फ्रेश वाट फ्रेंड्स वेलकम टू वीडियो वीडियो सदिक रोषपड़े ट्यूटोरियल वीडियो जस्ट और चिन्ह और कॉन्सेप्ट पाक पैसिंग कार्ड्स पैसिंग कार्ड्स पी ना मुझे ना पढ़े वीडियो उन्होंने लाइटा उल्ला यापर निका सस्पेंडेड ऑगमेंटेड सस्पेंडेड ऑगमेंटेड एंड डिमिनिश कार्ड अब पाको ना वो पैसिंग कार्ड्स यूस पड़ा सस् फोर सस् टू यूस पड़ा अब ना चलें मोस्टली अद वर सब पैसिंग कार्ड्स वो इन मुख्य विषय पी पाको पैसिंग कार्ड्सा फर्स्ट अब चिन्ह ब्रीफ ना सोलें अब पाती फार एक्साप्ल उ कीकन वो फार एक्साप्ल उ सी कीन वो सील ए मैनर सी मेजर सी सील ए मैनर होना वो नर पालमा कार्ड अब सर फार एक्साप्ल नम्बर नार्मला एपी पव सी मेजर ए मैनर सी मेजर अब टनर ए मैनर सेवन के ना पेव करेक्टा अब ना वो मुना सब पाटे इप्ली पेरपे नार्मला वो डिमिनिश यूस पड़े डिमिनिश नार्मला वो सी स्केल कार्डो प्राब्लम की मेजर बी डिमिनिश अंड ए मैनर इप्ली पेरप नम्बर इतना वो इतनी इपा प्फेशन वासीकूड़ा सब इतना वो इपा वासी ना इन मुख्य विषय पासी कार्ड वो बिकनर इंटरमीडियट अड्वांस लेवल प्लेयर्स यूस पड़ा मोस्टली पाती डोमिनेंट अगर कार्ड यूस पड़ा पी ना पातर आना उ मेबी डोमिनेंट सेवन्थ कार्ड वो इवेंगे पैसिंग कार्ड्स यूस पड़ा गैप्स ब्रिज पड़े यूस पड़ा मोस्टली सर इतना डोमिनेंट सेवन अब नमें पातर सेवन मेजर सेवन माइनस पातर डोमिनेंट सेवन नथिंग बट सेवन मेन पड़ी डोमिनेंट सेवन सब इतना सेवन सुबह सब इतना डोमिनेंट सेवन मोस्टली वो सेवन सलकूड़ा डोमिनेंट सेवन अब सर वो नार्मलान डिफ्रेंस फर्स्ट मेजर माइनर डोमिनेंट सेवन इोड डिफ्रेंस मेजर इो सी मेजर सेवन अब एपी वो पाती सी मेजर कार्ड नम्बर इत नार्मला सर सर पदी सर सी मेजर सी मेजर सेवन ना वासी अब पाक सी मेजरो रनिंग कार्ड सेवंत नोट आड पड़े अवलोदा सर वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन वो बी वो उड़ीचना सी मेजर सेवन सी माइनर सेवन वर्णन अदा सी माइनर कार्ड इोड रनिंग कार्ड सर वो सेवंत वो वन टू थ्री फोर फाइव सिक्स सेवन बी फ्लैट सी माइनस सेवन सर इत नेक्स्ट सी डोमिनेंट सेवन वो एपी वासी अब रोम सिंपलान सी डोमिनेंट सेवन नथिंग बट मिक्स अब सी मेजर सी माइनर और कल कलवेदा वो सी डोमिनेंट रे विधान अप्रोच वो सी डोमिनेंट सेवन वासी फर्स्ट पाती मेजर अप्रोच नेक्स्ट आते माइनर अप्रोच माइनर अप्रोच वासी अब नार्मला वो सी माइनस सेवन पिछड़को डोमिनेंट सेवन आकड़ो पाती माइनर तेड नहीं मेजर तेड आकड़ो अभी सेमी टोन ऐतो हाफ नोट ऐतो अब माइनर तेड ये सही नम्बर इतना हाफ नोट ऐतना की वो सरिंग सी डोमिनेंट सेवन इधर अप्रोच नेक्स्ट मेजर अप्रोचना नार्मला वो सी मेजर सेवन पड़ी सी मेजर सेवन पड़ी अब इतना सी डोमिनेंट सेवन उना बट नहीं पड़पुर वो கடைசி நோட்ல வந்து செமி டோன் வந்து டிக்ரீஸ் பண்ணும் அதாவது ஹாஃப் டோன் வந்து இன்கிரீஸ் பண்ணும் அப்பனா வந்து கடைசி நோட் உங்களுக்கு என்னது பி ஹாஃப் டோன் டிக்ரீஸ் பண்ணா சி டாமினன்ட் ஸோ மேஜர் அப்ரோச்லேயே உங்களுக்கு சி டாமினன்ட் இருக்கலாம் மைனர் அப்ரோச்லேயே உங்களுக்கு சி டாமினன்ட் இருக்கலாம் ரெண்டு விதமான அப்ரோச்சஸ் சரிங்களா இவ்வளோ தான் டாமினன் செவன் பற்றி ஸோ டாமினன் செவன் எப்படி பேசிங் கார்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதே எடுத்துக்கலாம் சி மேஜர்லேருந்து நம்மளுக்கு போக வேண்டியது ஏ மைனர் அல்லது ஏ மைனர் சரிங்களா ஏ மைனர் போகும் ஸோ இதுக்கு நம்ம நார்மலாக வந்து பி டிமினிஷ்லாம் யூஸ் பண்ணுவோம் அல்லது நார்மலாக வந்து அந்த கேப்பில் அப்படியே சி மேஜரே பிடிச்சிருந்து டக்குன்னு ஏ மைனர் போயிடும் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் நிறைய இதில் மோஸ்ட்லி வந்து நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் டாமினன்ட் செவன் எப்படி டாமினன்ட் செவன் நம்ம ஃப்ரேம் பண்ணுறது எப்படி கண்டுபிடிக்கிறது இதுக்கும் இதுக்கும் நடுவில் இந்த டாமினன்ட் செவன் தான் எனக்கு வாசிக்கணும் பேசிங் கடா அப்படின்னா ஒரு சின்ன லாஜிக் இருக்குது நான் அதுவே சொல்லிடுறேன் உங்களுக்கு நார்மலாக ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சி மேஜர்லேருந்து ஏ மைனருக்கு போகணும் சரிங்களா சி மேஜர் வந்து உங்களோட சோர்ஸ் ஏ மைனர் வந்து உங்களோட டெஸ்டினேஷன் சரிங்களா டெஸ்டினேஷனோட மேஜர் அதாவது ஃபிஃப்த் நோட்டை பாருங்கள் எப்பவுமே சரிங்களா டெஸ்டினேஷனோட ஃபிஃப்த் நோட்டு ஃபிஃப்த் நோட்டு ஆல்மோஸ்ட் உங்கள் ட்ரையாடில் உள்ள லாஸ்ட் நோட் தான் உங்களோட அந்த பர்டிகுலர் ஸ்கேலோட ஃபிஃப்த் நோட்டாக இருக்கும் சரிங்களா அப்போ ஏ மைனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்த் நோட் என்ன இருக்குது இ இருக்குது ஸோ ப்ராப்ளி நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும் இ டாமினன்ட் தான் யூஸ் பண்ணணும் எங்கே
சிலேருந்து உங்களுக்கு ஏ மைனர் போகிறதுக்கு ப்ராப்ளி நீங்கள் இ டாமினேட் தான் யூஸ் பண்ணணும். இ டாமினன்ட் செவன், ஃபார் எக்ஸாம்பிள் இ டாமினன்ட் செவன் என்னன்னு, இ டாமினன்ட் செவனோட இது ஒரு இன்வெர்ஷன் சரிங்களா. ரூட்டில் நீங்கள் வாசிக்கும் போது இ இதான் இ டாமினன்ட் வரும். நான் வந்து இன்வெர்ஷன்ஸில் படிக்கணும்னா உங்களுக்கு நார்மலாக எப்படி படிச்சுப்பேன் சரிங்களா. லெஃப்டில் நீங்கள் வந்து அது ரூட் பேஸ் வாசிங்கன்னா நீங்கள் அந்த ஸ்லாஷ் போயிடும், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க இன்னொன்று சரிங்களா. இப்போ நான் ஆல்ரெடி வாசிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். புரியுதா, சூப்பராக இருக்கும். இந்த பேசிங் கார்டு வந்து மோஸ்ட்லி காஸ்பல் வைப் கொடுக்கும். காஸ்பல் சாங்ஸு நம்ம தமிழ் கிறிஸ்டின் சாங்ஸ் நிறைய இதில் வந்து நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம் சரிங்களா. இப்போ இது வந்து இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக பாருங்களேன், எஃப் ஏ மேனில் இருக்கீங்கன்னா ஏ மேன்லேருந்து அடுத்து நீங்கள் எஃப் மேஜர் போனோம் அப்படின்னா இந்த எஃப் மேஜர் டெஸ்டினேஷனோட ஃபிஃப்த் நோட்டு சி. அப்போ உங்களுக்கு உண்மையில் என்ன யூஸ் பண்ணுவோம், நீங்கள் சி டாமினன்ட் செவன் தான் யூஸ் பண்ணுவோம். சி டாமினன்ட் செவன் உங்களுக்கு ப்ராப்ளி இப்படி வரும் சரிங்களா. இப்போ வந்து ஏமெல்ல இருக்கேன், ஏமெல்ல அது நான் இங்கே ஜி கொடுக்குறேன் சரிங்களா, அதனால அப்படி ஸ்லாஷ் வரும். சி செவன் வந்து எஃப் மேஜர் வந்துட்டேன் சரிங்களா. உங்களுக்கு வந்து எதுக்குனாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். மேஜருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத அதுவும் கம்ப்ளீட்லி இருங்க, நீங்கள் மைனருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து மறவும் நினைத்திரி அந்த சாங் எடுத்துக்கலாம். எஃப் மேஜர் போகுது சரிங்களா. ஸோ அது ரெண்டுமே உங்களுக்கு கேப் இருக்கு, கேப்பை பிரிட்ஜ் பண்ணுறக்கும் யூஸ் பண்ணுவாங்க சரிங்களா. இதை வந்து நம்ம இரவும்னு உங்களுக்கு எக்க போது எஃப் மேஜர், எஃப் மேஜரோட ட்ரையட் ரூட் பொசிஷன் மட்டும் தான் பார்க்கணும், அதே ஞாபகம் வச்சுக்கோங்க சரிங்களா. சி மேஜரில் இருக்கு சரிங்களா, சி கீழ இருக்கு. ஸோ ப்ராப்ளி நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ண சி ரொம்ப லோவாக இருக்கனால நான் வந்து ரூட் இதை யூஸ் பண்ணிக்கிறேன் சரிங்களா. இப்போ வந்து புரியுதா, நீ நார்மலாக அப்படின்னு போகிறதோட புரியுதா. ஃபர்ஸ்ட் என்னது நார்மலாக அந்த டி மைனர். ஸோ இதுலேயும் நான் வந்து சி டாமினன்ட் செவன்த்தை யூஸ் பண்ணுறேன் சரிங்களா. இதுதான் வந்து மேஜராக வந்து சி டாமினன்ட் செவனோட யூசஸ்ஸு. பியூட்டிஃபுல்லான ஒரு பிகினருக்கு ஏற்ற ஒரு பேசிங் கார்டை நீங்கள் வாசிக்கணும், உண்மையிலேயே உங்களுக்கு சர்ச்சில் இருக்கவங்களாம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக அந்த கார்ட்ஸை வந்து இந்த கார்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். டாமினன்ட் செவன்த் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லா கார்ட்ஸுக்குமே உங்களுக்கு பொருந்தும் இது சரிங்களா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து என்ன யூஸ் பண்ணுறோம், நம்ம பேசிங் கார்ட்ஸை யூஸ் பண்ணுவோம், அப்படின்னா கேப்ஸை பிரிட்ஜ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சில இது இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்லித்தர வர வர காலத்தில் கான்செப்ட் நிறைய சொல்லி கொடுக்குறேன். இது பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இட்ஸ் பை ஃபுல் யோஷா ஃப்ரம் கிறிஸ்டின் பிளம் சிங் கோபிஸ்பால் பாய்.